தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸ் GDS ஓட ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த போஸ்டிங்ஸ்க்கான ஜாப் நேச்சர் எப்படி இருக்கும், சேலரி என்ன, ப்ரொமோஷன் என்ன, ஏஜென்ட் கோடுனா என்ன, நம்மளுடைய ஒர்க்கிங் ஹவர்ஸ் என்ன அப்படிங்கிறதுலாம் நேரடியாக களத்தில் போய் GDS ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட ஆய்வு பண்ணி எடுத்த கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இது ஒரு பார்ட் 2 வீடியோ. பார்ட் 1 வீடியோ ஆல்ரெடி இருக்குது. அதில் உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் நான் கிளாரிஃபை பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ செக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இங்கே ஒரு கார்டு தரேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் இருக்குது, நீங்கள் மறக்காமல் செக் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவில் இந்த போஸ்டிங்ஸோட மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். ஸோ இதுக்கெல்லாம் முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட இன்னொரு டெலகிராம் சேனல் இருக்குது, முடிஞ்சால் நீங்கள் அங்கேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல்ல BPM ஓட ஜாப் நேச்சர் என்ன, ABPM ஓட ஜாப் நேச்சர் என்ன, RMS BPM ஓட ஜாப் நேச்சர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு BPM பொறுத்தளவுக்கு BPMங்கிறது ஒரு ஆஃபீஸ் ஒர்க் மாதிரிங்க. டோட்டலாக ஒரு பேங்க் எம்ப்ளாயி மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது தான் GDS ஓட வேலை. ஸோ ABPM ஓட வேலை வந்து டெலிவரி பண்ணுறது, லெட்டர்ஸை டெலிவரி பண்ணுற மாதிரி வேலை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ BPM பொறுத்தளவுக்கு என்ன மாதிரி ஒர்க்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க்கு தான் இருக்கும். அதாவது புதுசாக போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு ஃபோட்டோ ஓட்டுறது, டீட்டெயில்ஸ்லாம் அதில் ஃபில் பண்ணுறதெல்லாம் பண்ணணும். எந்த கஸ்டமருமே ஃபார்ம்லாம் ஃபில் பண்ண மாட்டாங்க, நீங்கள் தான் ஃபில் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து அதே மாதிரி பாஸ்புக்கில் என்ட்ரி போடுறது, பாஸ்புக்கில் அப்ளிகேஷனில் பணம் எடுக்கிறாங்க அப்படின்னா ஆதார் போஸ்ட் மெட்ரிக் சர்வீஸை யூஸ் பண்ணி பணம் எடுக்கிறாங்கன்னா அந்த பணம் எடுத்து கொடுக்கறது, இந்த வேலைலாம் இருக்கும். அடுத்து மணி ஆர்டர் கலெக்ட் பண்ணுறது, மணி ஆர்டரை சென்ட் பண்ணுறது, மணி ஆர்டர் ரிஜிஸ்டர் பண்ணுற வேலை இருக்கும். அடுத்து 100 நாள் வேலை திட்டம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு பணம் எடுக்கிறது, அந்த பணத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்கறது, இந்த வேலை இருக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து RD அண்ட் FD. RDனா உங்களுக்கு தெரியும், FDனாலும் உங்களுக்கு தெரியும், ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு. ஸோ இந்த RD அண்ட் FDயை மெயின்டைன் பண்ணுறது, அதுக்கப்புறமா பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறது. அடுத்து யாராவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீட் போஸ்ட்டோ இல்லை ரிஜிஸ்டர் போஸ்ட்டோ புக் பண்ணாங்கன்னா அந்த போஸ்ட்டை புக் பண்ணுறது, இது மட்டும்தான் உங்களுக்கான வேலையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டோட்டலாகவே எழுத்து வேலை உங்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ABPM வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் எந்த ABPMமும் ஹெல்ப் பண்ணவே மாட்டாங்களாம், மோஸ்ட்டாக ஹெல்ப் பண்ணவே மாட்டாங்களாம். அவங்க வேலை பார்த்துட்டு அவங்க போயிடுவாங்க, ஏன்னா அவங்களுக்கே நிறைய வேலை இருக்குமா. ஸோ அதனால் நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பார்த்துக்கணும். அதே மாதிரி அந்த பிரான்ச் ஆஃபீஸ்க்கும் நீங்கள் தான் ஹெட்டு, அந்த ஹெட் ஆஃபீஸையும் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து BPMோட டியூட்டிஸு. ஸோ அடுத்து ABPMமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சப் ஆஃபீஸ்லேருந்து லெட்டர் எடுத்துகிட்டு வருவீங்க. மொத்தமே 3 ஆஃபீஸுங்க. ஒரு ஹெட் ஆஃபீஸு, அதுக்கு கீழே ஒரு சப் ஆஃபீஸு, அதுக்கு கீழே ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் இருக்கும். அது பிரான்ச் ஆஃபீஸ் நிறையா இருக்கும், ஹெட் ஆஃபீஸ் சப் ஆஃபீஸும் ஒன்று தான் இருக்கும். ABPMோட வேலைன்னா சப் ஆஃபீஸ்லேருந்து லெட்டரை எடுத்துகிட்டு வருவாங்க, எடுத்துகிட்டு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அடுத்து EMOன்னு சொல்லுவாங்க, மணி ஆர்டர், இதை டெலிவரி பண்ணுறது. ஓல்டேஜ் பென்ஷன் இருக்கு இல்லையா, அந்த பென்ஷன் பணத்தை அவங்களுடைய வீட்டுக்கே போய் டெலிவரி பண்ணுறது, விடோ பென்ஷன் டெலிவரி பண்ணுறது, ஃபிசிக்கலி சேலஞ்சு இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய பென்ஷனை டெலிவரி பண்ணுறது, ப்ளஸ் டோர் ஸ்டெப் ஆதார் சர்வீஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ப்ரோ டோர் ஸ்டெப் ஆதார் சர்வீஸ்னால், ஆதார் அட்டையில் கரெக்ஷன் பண்ண சொல்லி போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி யாராவது அப்ளை பண்ணுறாங்கன்னா அவங்க வீட்டுக்கே போய் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் மற்ற விஷயங்கள்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு நீங்கள் ஆதாரை அப்டேட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வேலையுமே கூடுதலாக ABPMக்கு இருக்கும், ABPM தான் பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து RMSங்க. RMSஸை பொறுத்தளவுக்கு டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த 2 வேலையோட டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்தாவது ரயில்வே ஸ்டேஷனோட அட்டாச் ஆகி அதுக்கு கீழே இருப்பீங்க, அந்த இடத்துல உங்களுக்கான வேலை இருக்கும். நீங்கள் வந்து அங்கே ரயிலில் வரக்கூடிய மெயிலெலாம் கலெக்ட் பண்ணுறது, இங்கேருந்து ரயிலில் மெயிலை அனுப்புறது, போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்ட் கவர்ஸை அனுப்புறது, அங்கேருந்து போஸ்ட் கவர்ஸை எடுத்துக்கிறது, சப் யூனிட்டுக்கு பிரித்து கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ RMSஸை பொறுத்தளவுக்கு இந்த வேலையை காட்டிலும் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் உங்களுடைய ஜாப் நேச்சருங்க. ஸோ சேலரியை பொறுத்தளவுக்கு BPMக்கு வந்து 12,000மும் ABPMக்கு 10,000மும் கொடுக்குறாங்க. இதோட DA சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் கைக்கு எவ்வளோ சேலரி கிடைக்கும்னா, BPMக்கு 16,250 ரூபாய் கிடைக்கும், ABPMக்கு 13,400 ரூபாய் கிடைக்கும். இதான் உங்களுக்கான மந்த்லி சேலரியாக இருக்கும். ஸோ இதை தாண்டி எக்ஸ்ட்ரா ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கலாம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் கோட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேலைக்கு சேர்ந்த உடனே RPL அடுத்து PL, இந்த 2 இன்சூரன்ஸ்க்கான ஏஜென்ட் கோடு வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த ஏஜென்ட் கோடு வேலை என்னென்னா, ஆள் சேர்க்கணுங்க, இன்சூரன்ஸ் பாலிசி பிடிக்கணும். ஸோ நீங்கள் 1 லட்ச ரூபா பாலிசி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு 100 ரூபாய் மந்த்லியாக அதிலேருந்து கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் 2 லட்ச ரூபா பாலிசி பிடிச்சிங்கன்னா 200 ரூபாய், 5 லட்ச ரூபா பாலிசி பிடிச்சிங்கன்னா 500 ரூபா வரைக்கும்
உங்களோட அக்கௌண்ட்டுக்கு மந்த்லி இன்சென்டிவ் மாதிரி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ இந்த இன்சென்டிவ் வந்து உங்களுக்கு அடிஷ்னல் அமௌண்ட்டாக ஏறிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு 10 பேருக்கு பாலிசி பிடிச்சிங்கன்னா ₹1000 கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது பிபிஎம்முக்கும் சரி ஏபிபிஎம்முக்கும் 2 பேருக்குமே இருக்கும். இந்த சம்பளம் வந்து உங்கள் சம்பளம் வந்து ஒரு 10 நாள் 15 நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு வரும்னு சொல்கிறாங்க. அதற்கான வாட்ஸ்அப் குரூப்புமே இருக்குது, அந்த குரூப்பில் இன்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ சம்பளம் எக்ஸ்ட்ரா வேணும்னு நினைக்கிறவங்க ஆள் சேர்த்து விட உங்களுக்கு அடிஷ்னல் சேலரி கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அடுத்து ப்ரொமோஷன்ஸ் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஜிடிஎஸ்ஸாக ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா ஐபிபிபின்னு சொல்லுவாங்க, இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க்கு. இதில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். 2 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு எக்ஸாமினேஷன் வைப்பாங்க. அந்த எக்ஸாமினேஷனை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க்கில் நீங்கள் ஒரு ஒர்க்கராக ஒர்க் பண்ணலாம். அடுத்து 5 வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா எம்டிஎஸ் எக்ஸாம் எழுதலாங்க. போஸ்ட் ஆஃபீஸோட எம்டிஎஸ் எக்ஸாமினேஷன் எழுதலாம். அதே மாதிரி 5 வருஷத்துக்கு மேலே 8 வருஷம் வரைக்கும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா போஸ்டல் அசிஸ்டன்ட் எக்ஸாமினேஷன் எழுதலாம். 3 வருஷம் ஆயிட்டாலே நீங்கள் எம்டிஎஸ்க்கு எலிஜிபிள் தான். அதே மாதிரி போஸ்டல் அசிஸ்டண்ட்டுக்கு 5 வருஷம் ஆயிட்டா எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் போஸ்டல் அசிஸ்டண்ட்டெல்லாம் ஆயிட்டீங்கன்னா உங்களுடைய ஸ்டார்டிங் சேலரி 40,000 இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து ஒர்க்கிங் ஹவர்ஸ். உண்மையாகவே ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து 4 to 5 ஹவர்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, கண்டிப்பாக இல்லைங்க. முக்கியமாக நெட்டு இஷ்யூ இருக்குமா. நெட்டு நல்லா கிடைக்கல அப்படின்னா அன்னைக்கு நாள் ரொம்ப லேட் ஆகும்னு சொல்கிறாங்க. நெட்டு நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் 6 மணி நேரத்துலேருந்து 7 மணி நேரத்திலே ஒர்க்கை முடிச்சிடலாமா. ஆனால் ஒர்க்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. நிறைய ஏரியாஸ்க்கு டெலிவரி ஆர்டிக்கலே கிட்டத்தட்ட 10-15 தான் வருமா. அதுக்கு மேலே டெலிவரியே இருக்காதான். ஸோ அப்படிங்கிறப்போ உங்களுக்குமே வேலை கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் டைமிங்ஸ் வந்து அவங்க சொன்ன 4 மணி நேரம் 5 மணி நேரம் கிடையாது, 6 to 7 மணி நேரம் வரைக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து லீவுங்க. நார்மலாக கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் எடுக்கிற மாதிரி நீங்கள் லீவ் எடுக்கலாம். அதாவது 100 நாள் வரைக்கும் இயரில் நீங்கள் லீவ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒரு வேளை 100 நாளுக்கு மேலே 120 130 நாள் மேலாம் போயிடுச்சுன்னா உங்கள் வேக்கண்ட்டை வந்து காலியாகிடுச்சு அப்படின்னு அறிவிச்சிருவாங்களாம். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் இயர்லி லீவ் எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் எல்லா லீவுமே பார்த்தீங்கன்னா லீவ் வித்தவுட் அலவன்ஸ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஒரு நாள் லீவு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த லீவுக்கு வந்து என்னது பேமெண்ட் எல்லாம் வராது. ஸோ அன்றைக்கி வந்து நீங்கள் லாஸ் ஆஃப் பே மாதிரி தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதோட பேரே பார்த்தீங்கன்னா LWA, லீவ் வித்தவுட் அலவன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு சேலரிலாம் இருக்காது, லீவ் போட்டால் சேலரி வந்து டிடெக்ட் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் கம்பைன்டு டியூட்டி அப்படின்னு ஒரு டியூட்டி இருக்குங்க. இந்த டியூட்டியை பொறுத்தளவுக்கு ஒரு ஆஃபீஸில் வந்து ஏபிபிஎம்மும் பிபிஎம்மும் ரெண்டுமே ஒரே ஆள் பார்க்குறாங்க. இப்போ எடுத்துக்காட்டால் அதுக்கு பிபிஎம் தான் பேர். பிபிஎம்மே பார்த்தீங்கன்னா லெட்டரும் டெலிவரி பண்ணணும், ஆஃபீஸ் வேலையும் பார்க்கணும். இந்த மாதிரி சில ஆஃபீஸில் டியூட்டிஸ் இருக்குமா. ரொம்ப ரேரான சில ஆஃபீஸில் இந்த டியூட்டிஸ்லாம் கிடைக்குமா. ஒருவேளை இந்த மாதிரி கம்பைன் டியூட்டி உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா உங்களோட சேலரியை பொறுத்தளவுக்கு 19,600 இருக்கும்னு சொல்கிறாங்க. எப்படி இவ்வளோ சேலரி கிடைக்குதுன்னா நீங்கள் தான் பிபிஎம் வேலையும் பார்க்கணும், நீங்கள் தான் ஏபிபிஎம் வேலையும் பார்க்கணும். இந்த 2 வேலையும் நீங்கள் பார்க்கறதுனால உங்களுக்கு 19,000 ப்ளஸ் சேலரி வருது. ஸோ இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்காதாங்க. இது அதே மாதிரி உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கொடுக்கும் போதும் தெரியாதான். நீங்கள் இந்த வேலை தான் பார்க்க போகிறீங்க, சிங்கிள் டியூட்டி பார்க்க போகிறீங்கன்னு தெரியாதான். நீங்கள் வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியுமா. இந்த சிங்கிள் டியூட்டி கொஞ்சம் கஷ்டமான வேலைங்க. கிட்டத்தட்ட 8 மணி நேரம் 9 மணி நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு அலவன்ஸ் அடிஷ்னலாக கொடுக்குறாங்க. இருந்தாலும் இந்த ஒரு டியூட்டி மட்டும் கொஞ்சம் டைம் அதிகமாக எடுத்துக்கிற டியூட்டி ஆகிருக்கும். ஏன்னா 2 வேலையும் நீங்களே பார்க்கணுங்கிறதுனால. ப்ளஸ் சேலரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 19,000 வரும். இந்த மாதிரி சிங்கிள் டியூட்டி போட்டிங்கன்னா உங்களால் நிறைய பாலிசி பிடிக்க முடியும்னு சொல்கிறாங்க. அவங்க பாலிசிலேயே கிட்டத்தட்ட ₹6,000 8,000 வரைக்கும் சம்பாதிப்பாங்களாம் மந்த்லியாக. ஸோ இந்த மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த சிங்கிள் டியூட்டி வந்து நான் போனத்தில் ஒரே ஒருத்தவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா நான் சிங்கிள் டியூட்டி பார்க்குறேன், எனக்கு வந்து 25,000 மேலே சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ டாப் டு பாட்டம் உண்மையான எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன் இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வேலையை பற்றி. இதுக்கப்புறம் இந்த வேலைக்கு போகணுமா போக வேண்டாமா அப்படிங்கிறதுலாம் அப் டு உங்களோட டெசிஷன், உங்களுடைய விருப்பத்துக்கு கீழே நான் விட்டுறேன். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வேலை இருக்கும், இந்த மாதிரி தான் ஜாப் நேச்சர் இருக்கும். இதுக்கெல்லாம் எனக்கு ஓகே அப்படின்னா இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி வேலைக்கு போங்க. சும்மா ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு போகாதீங்க. ஏன்னா நீங்கள் போகலன்னா உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை தவிர இந்த வீடியோவில் உங்களுக்கு இதையும் தாண்டி ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.